ಇತ್ತೀಚೆಗಷ್ಟೇ ಕಾಂಗ್ರೆಸ್ ತೊರೆದು ಬಿಜೆಪಿಗೆ ಸೇರ್ಪಡೆಯಾಗಿದ್ದ ಖ್ಯಾತ ನಟಿ ಖುಷ್ಬೂ ಅವರನ್ನ ಪೊಲೀಸರು ಬಂಧಿಸಿದ್ದಾರೆ. ಮಹಿಳೆಯರ ವಿರುದ್ಧ ಅವಹೇಳನಕಾರಿಯಾಗಿ ಹೇಳಿಕೆ ನೀಡಿದ್ದ ಸಿಬಿಕೆ ನಾಯಕ ತಿರುಮಾಳವನ್ ಬಂಧನಕ್ಕೆ ಆಗ್ರಹಿಸಿ ಚಿದಂಬರಂನಲ್ಲಿ ಬಿಜೆಪಿ ಹಮ್ಮಿಕೊಂಡಿದ್ದ ಪ್ರತಿಭಟನೆಯಲ್ಲಿ ಭಾಗವಹಿಸಲು ತೆರಳುತ್ತಿದ್ದ ವೇಳೆ ಪೊಲೀಸರು ನಟಿ ಖುಷ್ಬೂ ಅವರನ್ನ ಚೆನ್ನೈನ ಇಸಿಆರ್ ರಸ್ತೆಯಲ್ಲಿ ಬಂಧಿಸಿದ್ದಾರೆ. ಮುಂಜಾಗ್ರತಾ ಕ್ರಮವಾಗಿ ನಟಿ ಖುಷ್ಬೂ ಸೇರಿದಂತೆ ಹಲವು ಮಹಿಳೆಯರನ್ನ ಕೂಡ ವಶಕ್ಕೆ ಪಡೆಯಲಾಗಿದೆ ಎಂದು ತಿಳಿದು ಬಂದಿದೆ. மாறி சான்ஸ்கிரிட்ல இருந்து ஹிந்தி, ஹிந்தில இருந்து இங்கிலீஷ் ஏதோ மாறி மாறி வந்துட்டு இருக்கு. தேவையில்லாத விஷயம் இப்போ ஏன் நீங்க எடுக்கிறீங்க? எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன் வரும்போது நீங்க என்ன சாதிக்க போறீங்க? எலெக்ஷன்ல பாஜக இந்து பெண்களை எவ்வளவு இலவமாக பேசுறதை நீங்க காமிக்க போறீங்களா? எங்க பேசிருக்கோம்? யாராவது பெண்களுக்கு எதிராக பேசிருக்காங்க? ஒவ்வொரு முறை நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க. நான் சொல்றேன், நீங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் பெண்கள் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாங்க சும்மா விட போறது இல்ல. நீங்க இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணலாம், நாளைக்கு போராட்டம் மறுபடியும் ஏற்றுவோம், மறுபடியும் அரெஸ்ட் பண்ணுங்க, மறுபடியும் நாங்க போராடுவோம். நீங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் இந்த போராட்டம் நிறுத்தாது. இது பாஜக சார்பாக ஒவ்வொரு பெண், ஒவ்வொரு மகளுக்காக நாங்க நடத்திய போராட்டம். இது பாரத் மாதா கி